ஹலோ மக்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நேச்சர் பவர் பப்பாயா சோப் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை BuyMote மொபைல் ஆப். இந்த BuyMote மொபைல் ஆப் என்னென்னா ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஆப். உங்களுக்கு ப்ராடக்ட் வேணுன்னா அந்த BuyMote மொபைல் ஆப்பில் போய்ட்டு ப்ராடக்ட் வாங்கிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.